நாரதர் தன்னோட கையில் வச்சிருக்கிற ருத்ராட்சத்தை எடுத்துக்கிட்டு தரையை நோக்கி போறாரு. அங்க போய் பார்க்கும்போது அந்த ருத்ராட்சம் கீழே விழுந்த அச்சு அங்க இருக்கு. அந்த அச்சிலேயே கொண்டு போய் தன்னோட கையில் இருக்கிற ருத்ராட்சத்தையும் போடுறாரு. அது மேலே இருந்து விழுந்த அந்த வேகத்துக்கு கொஞ்சம் ஆழமாவே ஒரு அச்சா பதிஞ்சிருக்கு. அதை கூப்பிட்டு அனுமதி கிட்ட காட்டி, நாம நேத்து இந்த இடத்துல இருந்து தானே இந்த ருத்ராட்சத்தை எடுத்தோம், அப்போ இதுக்கு முன்னாடி விழுந்த ருத்ராட்சத்துக்கும் இதே போல ஒரு அச்சு இருக்கும் தானே அப்படின்னு கேட்குறாரு. அனுமதி சரிதான், நாம ஏன் இதை நேற்று யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த இடத்த சுற்றியும் தேடி தேடி பார்க்குறாங்க. தூரத்துல இருந்து இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குற அந்த மனிதர்களும் அவங்க தேடுற இடத்துல தான் அது கிடைக்கும் போல அப்படின்னு நினச்சிட்டு எல்லாரும் அந்த இடத்துல இருந்து நகர்ந்து நாரதரும் அனுமந்தியும் தேடிக்கிட்டு இருக்க இடத்துக்கு வராங்க. நாரதர் அப்போ அந்த ருத்ராட்சம் விழுந்த அச்சு அவங்க கிட்ட காட்டி, இதே போல அச்சு வேற எங்கேயாவது இருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டு அந்த மனிதர்களும் சுற்றி தேடுறாங்க. அப்போ மலைக்கு அடிவாரத்திலேயே ஒரு மனிதன் அதே போல ஒரு அச்சை பார்த்துட்டு இதோ இங்கே இருக்கு அப்படின்னு அவங்க கிட்ட காட்டுறான். நாரதரும் அனுமந்தியும் வேக வேகமாக போய் அதை பார்க்கும்போது அது அந்த ருத்ராட்சம் விழுந்த அச்சு தான். ஆனால் அந்த இடத்துல ருத்ராட்சத்தை மட்டும் காணும். அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட மனிதர்களோட காலடி தடமும் இருக்கு. அப்புறம் தான் யோசிச்சு பார்க்குறாங்க, இது அந்த மனிதர்கள்லாம் நடந்து வந்த பாதையாச்சு, இதை இப்போ யார் எடுத்திருப்பான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒருவேளை விழுந்து செதறி பக்கத்தில் எதுக விழுந்திருக்குமா அப்படின்னு அந்த பள்ளத்தை சுற்றியும் தேடி பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அப்போ அனுமந்தி நாரதர்கிட்ட, ருத்ராட்சம் விழுந்த இடம் இதுதான், ஆனால் அதுக்கப்புறமா அது எப்படியோ காணாமல் போயிருக்கு, இப்போ நாம் என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்குள்ளே அந்த சுற்றி இருக்க மனிதர்கள் எல்லாருமே ரெண்டு பேர்கிட்டையுமே வந்து பயந்துக்கிட்டே, நீங்கள் தேடுற பொருள் உங்களுக்கு கிடைச்சிருச்சா, நாங்கள்லாம் திரும்ப போகலாமா, இங்கேருந்து எங்களுடைய வீடுகளுக்கு போகிறதுக்கு ரொம்ப தொலைவு, இப்போவே கிளம்புனாதான் இருட்டுவதற்குள்ளே நாங்கள் போய் சேர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நாரதருக்கு என்னதான் நாம் அரக்கருடைய வேடத்தில் போட்டிருந்தாலும் உண்மையான அரக்கர் இல்லையேன்ட்டு அந்த மனிதர்கள்லாம் தேவையில்லாமல் கஷ்டப்படுறத அவர் மனசு ஏற்றுக்க மாட்டுது. அப்போ அனுமதி, இல்லை அதெல்லாம் முடியாது, நீங்கள் இங்கே தான் தங்கணும், உங்களுக்கான பாதுகாப்பை வேணால் நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அப்போ நாரதர் அனுமதி கிட்ட, இல்லை அனுமதி, நாம் செஞ்ச தவறுக்கு இந்த மனிதர்களை நாம் கொடுமைப்படுத்துறது சரியாக இருக்காது, அவங்க இங்கேருந்து கிளம்பட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு அந்த மனிதர்களும் அவங்க ரெண்டு பேருக்குமே நன்றியை சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அனுமதி, இப்போ நாம் என்ன செய்கிறது நாரதரே, இந்த இடத்துல அந்த ருத்ராட்சமும் இல்லை, தேட வந்த மனிதர்களையும் அனுப்பி வச்சுட்டீங்க, நாமளும் ஏற்கனவே இந்த இடம் பூராவும் அலசி ஆராய்ஞ்சாச்சு, ஆனாலும் அது கிடைக்கவே இல்லை, திரும்பவும் போய் பிரம்மதேவன் கிட்ட அது கிடைக்கலன்னே சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறான். ஒருவேளை அந்த ருத்ராட்சம் அரக்கர்கள் கையில் கிடைச்சிருக்குமா அப்படின்னு கேட்குறான். அப்போதான் நாரதருக்கே ஒரு விஷயம் ஞாபகம் வருது. நாம நேத்துல இருந்தே இங்கே தானே இருக்கோம், நேற்று வந்து பார்த்தப்போவும் இந்த ருத்ராட்சம் இங்கே இல்லை தான், அப்படின்னா அதை அந்த அரக்கர்கள் எடுத்திருக்க வாய்ப்பில்லை. ஒருவேளை அந்த ருத்ராட்சத்துடைய சக்தியை அவங்களால உணர முடிஞ்சு அதை எடுக்கணும்னு நினச்சி இங்கே வந்திருந்தாலும் இந்த 2 நாட்களுக்குள்ளே அவங்க வந்திருக்கணும் தானே. ஆனால் அவங்க வரலைன்னா என்ன அர்த்தம்? பிரம்மதேவனால் எப்படி அந்த ருத்ராட்சத்தை கண்டுபிடிக்க முடியலையோ அதே போல தானே அந்த அரக்கர்களாலையும் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்திருக்கணும். அப்போ அந்த ருத்ராட்சம் பூமியில இருந்தாலும் அந்த அரக்கர்களை நினைச்சு நாம பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அனுமதி, அரக்கர்களை நினைச்சு நாம பயப்பட தேவையில்லை தான், ஆனா சிவபெருமானுக்கு நாம என்ன பதில் சொல்றது? கூட வந்த உங்களை மன்னிப்பாரோ இல்லையோ, அந்த ருத்ராட்ச மாலையை அவர் கழுத்துல இருந்து எடுத்தது நான் தான், என்னை அவர் மன்னிக்கவே மாட்டாரு, இப்போ என்னதான் பண்றதுன்னே தெரியலையே அப்படின்னு ஒரே குழப்பத்துல இருக்கான். அப்போ நாரதர், இனி வேற வழி இல்லை, நாம போய் இதை பிரம்மதேவன்கிட்ட சொல்லிடுவோம், அதை கண்டுபிடிக்கிறதுக்கு வேற மாற்று வழி இருக்கான்னு அவர்கிட்ட தான் இனிமே கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து மறைஞ்சு திரும்பவும் பிரம்மதேவன் கிட்டே போறாங்க. அங்க போய் அவர்கிட்ட, எவ்வளவோ தேடி பார்த்துட்டோம் பிரபு, ஆனா பூமியில அந்த ருத்ராட்சம் விழுந்ததுக்கான தடம் மட்டும்தான் இருக்கே தவிர அந்த ருத்ராட்சத்தை காணும், நீங்க நல்லா தேடி பாருங்க பிரபு, உங்களுடைய சக்தியை பயன்படுத்தி எப்படியாவது அது இருக்கிற இடத்த கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பிரம்மதேவன், இல்ல நாரதரே, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அது பூமியோடைய சிறிய வடிவம், நீங்க போனதுக்கு அப்புறமா நான் அதை எதனால என்னால கண்டுபிடிக்க முடியலன்னு யோசிச்சு பார்த்தேன். அப்போ நான் அதை என்னுடைய சக்தியை வச்சு கண்டுபிடிக்க முயற்சி பண்ணப்போ முழு பூமியுமே தான் என்னுடைய கண்களுக்கு தெரிஞ்சிச்சு, அது எந்த இடத்துல இருக்குன்றது என்னால் தெரிஞ்சிக்க முடியல, எனக்கு அதுக்கப்புறமா தான் புரிஞ்சிச்சு பூமியில இருந்துக்கிட்டே இன்னொரு பூமியை நாம தேடுறோமே அப்படின்னு. அந்த ருத்ராட்சத்தை ஏதாவது ஒரு வழியில சிவபெருமான் கண்மொழிக்கிறதுக்குள்ள எடுத்துட்டு வந்தே ஆகணும் நாரதரே அப்படின்னு சொல்றாரு பிரம்மன். அதுக்கு நாரதர், பிரபு அது தொலைஞ்சிருச்சா இல்லை யாராவது எடுத்து வச்சிருக்காங்களா, என்ன ஏதுன்னே நமக்கு தெரியல, எதுவுமே தெரியாம அதை எப்படி போய் எடுக்கிறது, இந்த துன்பமான
சோகமான நேரத்திலையும் ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னா, அதை தேடி நாங்க மட்டும்தான் போயிருந்தோம். 2 நாட்களா அங்க இருந்த போதும் ஒரு அரக்கர் கூட்டம் கூட அந்த இடத்துக்கு வரல அப்படின்னு சொல்றாரு. அப்போ பிரம்மதேவன் பூமியில உள்ள மனிதர்களை விசாரிக்கும் போது அவங்க கிட்ட அந்த ருத்ராட்சம் இருக்கிறதுக்கான எந்த ஒரு அறிகுறியுமே தெரியலையா அப்படின்னு கேட்கிறாரு. இப்போ நாரதரும் அனுமந்தியும் முதல் 2 கிராமத்துல இருக்கிற எல்லா மனிதர்களையுமே நாங்க விசாரிச்சோம். அவங்களுடைய கண்கள்ல இருந்து பொய்கள் தெரியுதான்னு கூட ஆழ்ந்து கவனிச்சோம். 3வது கிராமம் ரஜகாந்த மலையிலிருந்து ரொம்ப தொலைவுல இருந்துச்சு. ஆனா அந்த கிராமத்துல இருந்து மட்டும்தான் மனிதர்கள் ரஜகாந்த மலைக்கு வந்துட்டு போயிருக்காங்க. அங்க உள்ளவங்களை வந்துட்டு போற மனிதர்களை மட்டும் கவனிச்சோம். அவங்களும் பொய் சொல்ற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பிரம்மதேவன் கேட்டுட்டு, ஏன் மற்ற மனிதர்களை விசாரிக்கல? அந்த கிராமத்துல குதிரைகள் இருக்குன்னு சொல்றீங்க, அவங்கள தவிர வேற யாரும் அங்க வந்திருக்க வாய்ப்பு இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கப்புறமா நீங்க அங்க எப்படி போனீங்க அப்படின்னு கேட்கும்போது, அந்த மனிதர்களை எங்க சாதாரணமா விசாரிச்சா உண்மையை சொல்ல மாட்டாங்களோன்னு அனுமந்தி அவனோட உருவத்திலையும் நான் ஒரு அரக்கனை போலவும் மாறி போனோம் அப்படின்னு சொல்றாங்க.